ஏங்க தமிழ்நாட்டுல எங்க ஊரு கூமாப்பட்டி மாதிரி எங்கேயுமே கிடையாது, உலகத்திலே கிடையாது. ஊரை பாருங்க, இந்த மாதிரி ஊர் எங்கேயுமே உண்டா தமிழ்நாட்டுல? ஏங்க தனி ஐலாண்டுங்க எங்க ஊர்ல. நீங்க குளிக்க வந்து வச்சுக்கோங்க, ஏங்க உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா கூமாப்பட்டி வாங்க, லவ் சக்சஸ். என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. ஏங்க எங்க ஊர்ல குளிச்சாலுங்க ஒரு புண்ணியம்ங்க. காசி, ராமேஸ்வரம், குற்றாலம் எத்தனையோ ஊரு போயிருக்கீங்க. எங்க ஊரு கூமாப்பட்டிக்கு வந்திருக்கீங்களா? எங்க ஊரு கூமாப்பட்டி மாதிரி ஒரு தனி ஐலாண்ட் எங்குமே கிடையாது. அங்க பாருங்க காஷ்மீர் மாதிரி இருக்கா, இங்கிட்டு பாருங்க கர்நாடகா மாதிரி இருக்கா, அங்கிட்டு பாருங்க அதுதாங்க கூமாப்பட்டி. எங்க வாழ்க்கை தனி வாழ்க்கை. என்னடா மிரட்டி விட்டுருவான்.